அப்பா பார்த்து சிரி. என்னதுப்பா அது? ஜோரா சொல்லு. என்னம்மா அது? என்னது இது? எங்க போடுறது இது? ஓபன் பண்ணலாமா? ஓகே. என்னது? No, what? Open. என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம் இத? சரி. எனக்கா? மம்மிக்கா? இல்ல அது அக்காதது. மம்மிக்கு. எந்ததா? முந்தில போ. அவனு. எடு ஓபன் பண்ணு. சரி நம்ம போட்டு பார்க்கலாமா? நல்லா இருக்கா? ஏழு போட்டு பார்க்கலாம். லைட் வந்தா பார்க்கலாம். ஸ்டாண்ட். நில்லு. வா. வா. கால் போட்டது லைட் வரும். வா. அந்த லெஃப்ட் கிட்ட வா. ஐயோ 6 மாசத்துல போறது கரெக்ட். இன்னும் கிட்ட வா. அப்பா சொல்லிடு. என்ன சொல்லணும்? நல்லா இருக்குன்னா என்ன சொல்லணும்? டாடி சொல்லு. தேங்க்யூ சொல்லு டாடிக்கு. டாடி தேங்க்யூ சொல்லு. வாயா எங்க போற? தேங்க்யூ சொல்லு. ஓகே தேங்க்யூ சொல்லு. திரும்ப வாக் பண்ணு. நல்லா சூப்பர் சொல்லு டாடிக்கு. சூப்பர் சொல்லிடு. சரி வாங்க. அப்பாயிட்ட வந்து ஒரு காட்ல தான் ஆடுறாங்க. தேங்க்யூ சொல்லு. இல்லவே ஆடுறாங்க. சூப்பர் சொல்லு. இப்ப சூப்பர் சொல்லிடு. பாரு எக்ஸாக்ட் டைப் ஆயிடுச்சு. ஏய் சூப்பர் எப்படி மம்மி சொல்லு.